என்ன தம்பி கவர் இது? ஏதோ அமேசான் வந்துருக்குண்ணே. அப்படி என்ன இருக்கு உள்ள? இன்னைக்கு பார்த்துருவோம். எடு கத்திய வெட்டு. என்னடா ஆல்ரெடி வெட்டி இருக்கு. வெட்ட முடிஞ்சிடுச்சு. அது ஒன்றும் இல்லை, வீடியோ எடுக்கல, அப்போ ரெக்கார்ட் ஆப்ஷன் போட மறந்துட்டோம். சரி, என்ன இது உள்ள? இல்லை தட்டுன்னு தமிழ. ப்ளூடூத் வச்சுட்டே. அடா ஆமாம், இது நம்ம ஆர்டர் பண்ணோம்ல அமேசானில். அது இப்போ தானே வருது. இல்லை, நம்ம இப்போ தான் அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஸோ வந்து ஹே காய்ஸ், வெல்கம் டு பிரதர்ஸ் லைஃப் சேனல். சரி, டப்பா திருப்பு. டப்பாவில் என்ன இருக்குது? ஓகே, இதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் லைனாக பார்த்துருவோம். இதில் என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து 10mm டைனாமிக் ட்ரைவுங்க. அதாவது போட்டோட சிக்னேச்சர் சவுண்டு இருக்கிறதுனால 10mmல வந்து போர்டு இருக்குது. அந்த உள்ளே இருக்க போர்டு வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசைன் ஃபார் என்டர்டைன்மெண்ட். இது வந்து நார்மலாக வந்து எல்லா ஹெட்செட்லையும் இருக்கிறது தான். பட் ஆனால் இதில் வந்து என்னோடய இதுபடி நல்ல ஒரு பேஸ் இருக்குது. ஸோ நல்லதாக ஒரு ஹெட்செட்னால் நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, அந்த பட்ஸில் வந்து மெட்டாலிக் மேக்னெட் இருக்குது. அது வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் இல்லைங்க, ஃபுல்லாக மேக்னெட் தான். அதுவும் இல்லாமல் மெட்டல் தான் அதுவும். அப்புறம் வந்து இல்லை டியூவல் பேரிங், லேப்டாப்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஃபோன்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை லோ பவர் கன்சப்ஷன் சிப் இருக்குது. அது மட்டும் இல்லை, 30 ஹவர்ஸ்க்கு நான் ஸ்டாப் இது இருக்குது. ஆடியோ வந்து நான் ஸ்டாப்பாக ப்ளே ஆகும். அப்புறம் வந்து ஸ்வெட் ப்ரூஃப் இருக்குதுங்க. அப்புறம் டைப் சி சார்ஜிங் இருக்குது. ஸ்மூத் இன்டெகிரேட்டட் கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சிங்கிள் ப்ரெஸ்ஸில் வந்து கூகுள் அசிஸ்டண்ட் வந்து வேக்கப் ஆகிடும். அண்ட் வந்து இதில் வந்து நம்ம வந்து நிறைய கலர் இருக்குது. இந்த கலர் நம்ம வந்து இந்த ப்ளூ கலர் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து இதில் க்ரீன் இருந்தது, பிளாக் இருந்தது, ஒயிட்லாம் இல்லை. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம் பாக்ஸை. அது எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆமாம், இப்போ நான் தரேன். நான் தூத்தே, நான் வர முடியுது. சாரி டைஸ், வெளில தலைவித்து போயிடுச்சு. இதில் வந்து போட்டோட ஒரு ட்ரைசர் ஷீட் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு அட்டை கட்டுருக்காங்க. இதெல்லாம் தூக்கி போப்பா ஒரே நம்ம சொல்லி அதே நம்ம வந்து ஃபோட்டோவில் பார்த்தா அதே கலர் தான் இருக்குது. ஸோ கலரில் வந்து எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை. சரி வந்து பார்ப்போம். நல்லா தூத்தினா வந்துச்சு. பின்ன வராமல் கம் போட்டால் ஓட்டி வச்சிருப்பாங்க. பின்னாடி தந்துட. இதில் என்னமோ மூணு நிறைய பேக்கெட்லாம் இருக்குது. என்னென்ன சி டைப் சார்ஜரு, அது நான் தனியாக வச்சுக்கிறேன். யூஎஸ்பி இருக்குது. ஆமாம், 1 இயர் கேரண்டி தந்துக்கிறான போல். ஆமாம், 1 இயர் கேரண்டி இருக்குது போல். ஓகே, சூப்பர். வேறு மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஒரு போட் ஹெட்டு ஸ்டிக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. இது எங்கே ஒட்டுறது? மண்டியில் ஒட்டிக்கோ. இது எப்போ போல் அங்கே யூஸர் மேனுவல்ங்க. இதை நீங்கள் படித்து பார்த்து எதுக்கு இதெல்லாம் தூக்கி போடு. அப்புறமேட்டு நம்மளுக்கு ஸ்பேர் பட்ஸ் வந்துக்கிறாங்க. ஆமாங்க, இதில் வந்து என்னென்னாக்கா ஒரு 2 செட்டு இருக்குது. ஒன்று வந்து சின்னது, இன்னொன்று வந்து இதே சைஸில் வந்து இன்னொன்று அதிலே போட்டு இருக்குது. அதிலே வர போட்டு 3 இருக்குது. இது என்னது? அதில் நம்ம தலை என்னடா இது? நம்ம ஆர்சிபி, சிஎஸ்கே. எப்போ எங்கத்தில் சிஎஸ்கே வருது? பஞ்சாப் லாஸ்ட்டில் தாங்க சிஎஸ்கே கொடுத்துருங்க. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. சரிப்பா, பின்னாடி வந்து என்னென்ன இது இவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கா? ஓகே ஹெட்செட்டு, வயரு, வாட்ச் எல்லாம் போட்டுடலாம். வாட்செல்லாம் ஆர்டர் போட்டு ஒன்று நம்மள பட்ஸ் கூட இருக்காங்க. போட்டு தச்சா பார்த்து தயவு செஞ்சு இதை சொல்லலாமா வேணாமான்னு தெரியலையே. அப்போ தான் யூடியூப்கார ஸ்ட்ரைக்கு குத்துறோம். ஒன்றும் இல்லைங்க, நான் இது வரைக்கும் பட்ஸ் வந்து ரிவ்யூ பார்த்ததில் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன். பட்ஸ் மாத்திரம் ஹீட் ஆகுது, உள்ளே 2 போர்டு ஹீட் ஆகுது இல்லை. ஆமாம், போர்டு ஹீட் ஆனால் தான்டா பட்ஸ் ஹீட் ஆகும். ஆனால் தயவு செஞ்சு வெளில போட்டு பேக்கெட்டில் போட்டுன்னு போங்க. இல்லை அப்படியே டஸ்டி எல்லாமே அதில் மேக்னெட் பவர்னால எல்லாம் அப்படியே அப்சர்வ் ஆகிடுது. ஐயோ, என்ன ஒரு புத்திசாலித்தனம். அப்படிலாம் இல்லைங்க, இவன் சொல்கிறதுல கேட்காதீங்க. இதில் என்ன ஒரு இது நான் பார்த்தேனாக்கா, நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ஸ்பீடாக போகிறோம் ஒரு இதில்னா நம்ம ஜாலியாக பாட்டு கேட்டுன்னு வண்டியை ஓட்டுறோம்னாக்கா, இது வந்து பறந்து போயிடுதுங்க பின்னாடி. காற்றுல வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அதுதான் ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்கலாம், இருந்தாலும் பறந்து போயிடுது. அந்த பறந்து ஒட்டிக்கிட்டு பாருங்க.
ஆமாம், இது வந்து நல்லது தான். பட் ஆனால் நம்ம வந்து மேக்னெட் எடுத்துட்டா வந்து அது அவேக்கன்லாம் ஆகாது. அது ஒரு இதுதான், அது கொடுத்துன்னா நல்லா. ரீட் ஆன் ஆஃப் சுவிட்ச். இது வந்து ஆன் ஆஃப் சுவிட்சுங்க. ஆன் ஆஃப் ப்ளஸ் வந்து பாஸ் ப்ளே, அப்புறம் வந்து கூகுள் அசிஸ்டண்ட் வந்து வேக்கப் ஆகிடும். கூகுள் அசிஸ்டண்ட் ஸ்ரீ. அதுக்கப்புறம் வால்யூம் பட்டன் வந்து இன்னொரு சைடில் இருக்குங்க, ப்ளஸ் மைனஸு. அதுக்கப்புறம் வந்து பக்கத்து அந்த இது வால்யூம் பட்டன் வால்யூம் பட்டன்ற பவர் பட்டன் பக்கத்தில் வந்து இது இருக்கும்னு நினைக்கிறேன், சார்ஜிங் இது போட்டு. அது சி டைப் கொடுத்துருக்காங்க, அது வரையும் சூப்பராக இருக்குது. நான் இதுவரை போட்டு சார்ஜ் போட்டதில் வந்து ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்து ஃபுல்லாகிடும். அண்ட் வந்து நல்ல ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குங்க, சார்ஜ் ஃபுல்லாக நிற்குது. அண்ட் வந்து இந்த வீடியோ வந்து கரெக்டாக நல்ல ஒரு ரிவ்யூவாக இருக்கும். நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன் இந்த ஹெட்செட் வந்து. அண்ட் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது நம்ம எப்பவுமே சொல்கிறது, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மற்றவங்க ஷேர் பண்ணிவிடுங்க. ஆமாம். until bye bye from Betters Life. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய். மறக்காமல் இந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணிவிடுங்க, ஏன்னா நாங்கள் வீடியோ போடுறத நிறுத்த மாட்டோம்.